ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள் பட் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மஸ்ட் ட்ரை சொல்லுவேன். ஒரு உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலா எப்படி செய்யுதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாதத்துக்கு, எஸ்பெஷலி ரச சாதம், சாம்பார் சாதம், அதுக்கப்புறம் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, அதுக்கப்புறம் மசால் தோசை, இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து சூப்பராக போகும் சைட் டிஷ்ஷாக. ஸோ மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வெங்காயம் தக்காளி போட்டு செய்கிறதுனால ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்மெல்லும் செம்மையாக இருக்கும். ஸோ இது ஒரு வாட்டி செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கே ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிடும். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, கொஞ்சமாக சீரகம், இவள் தான். இது போட்டு நல்லா புரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதங்கணும். வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா தாராளமாகவே 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு நல்லா வதக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஸ்மெல்லு, பச்சை ஸ்மெல் வந்து நல்லா போகணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல் நல்லா 2 மினிட்ஸ் நல்லா வதக்கிக்கோங்க. ஹையில் வச்சிங்கன்னா தீஞ்சிரும், அடி பிடிக்கும். அதனால் ஸ்விம்மில் வச்சு இல்லை மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள். அதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். இந்த டிஷ்ஷுக்கு வந்து மஞ்சத்தூள் தான் நம்மளுக்கு வந்து கலர் கொடுக்க போகிறது. ஸோ மஞ்சத்தூள் வந்து 1/4 டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு மிளகாத்தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு போடுங்க. மொத்தமாகவே நம்ம எவ்வளோ போடுறோமோ மிளகாத்தூள் அது வந்து ஃபஸ்ட்டே நம்ம போட்டுடணும். ஸோ நல்லா அந்த பச்சை ஸ்மெல்லாம், மசாலாவோட பச்சை ஸ்மெல் ஒரு 2 மினிட்ஸ் சிம்மிலே வச்சு வதக்குனதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கிறோம். இதுக்கு வந்து ஈக்குவல் அமௌண்ட் ஆஃப் வெங்காயம் தக்காளி நம்ம ஆட் பண்ண போகிறோம். யூஸ்வலாக பூரி கிழங்கு மசாலாவுக்கு வெங்காயம் அதிகமாக இருக்கும், கொஞ்சமாக தக்காளி ஆட் பண்ணுவோம். பட் இதுக்கு பார்த்தீங்கன்னா கிரேவினா நம்ம தக்காளி அதிகமாக சேர்ப்போம். இதுக்கு வந்து ஈக்குவலாக ஒரு வெங்காயம்னா ஒரு தக்காளி அந்த மாதிரி நம்ம ஆட் பண்ணோம். ஸோ நான் வந்து பெரிய சைஸ் வெங்காயம் 1, பெரிய சைஸ் தக்காளி வந்து 2 எடுத்திருக்கேன். தக்காளி நல்லா கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா பரட்டி எடுத்துக்கோங்க. எல்லாத்தோட பச்சை ஸ்மெல்லும் போகணும். தக்காளியும் நல்லா மேஷ் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். அப்போ தான் அந்த கிரேவி வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். இல்லைனா நம்மளுக்கு வந்து தக்காளியோட ஃப்ளேவர் வந்து கம்மியாக இருக்கும், டேஸ்ட்டும் அந்தளவுக்கு இருக்காது. ஸோ எந்த கிரேவியாக இருந்தாலும் நீங்கள் எந்த அளவுக்கு வதக்குறீங்களோ அப்போ தான் வந்து அது டேஸ்ட்டும் நம்மளுக்கு வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ இப்போது எனக்கு வந்து எண்ணெய் குறையிற மாதிரி இருக்குது. அதனால் நான் 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் வந்து நான் இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வந்து வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு பெப்பரும் நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். ஏன்னா எப்போவுமே நம்ம வந்து எந்த மசாலாவோ இல்லை எந்த கிரேவி, ஈவன் பிரியாணி கூட நீங்கள் வந்து பெப்பரை வந்து ஆட் பண்ண போது அந்த டேஸ்ட்டே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எதுலெல்லாம் ஆட் பண்ணுறீங்களோ அதெல்லாம் பெப்பர் ஆட் பண்ண போது அந்த காம்பினேஷனே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதக்கிக்கோங்க. ஆக்சுவலி இதை நம்ம தண்ணி எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. ஸோ எண்ணெயிலே நல்லா பரட்டி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து 6 விசில் விட்டு உருளைக்கிழங்கு வந்து நம்ம வேக வச்சுருக்கோம். ஸோ நல்லா மசிஞ்சு அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து கட் பண்ணியும் போடலாம், இல்லைனா இந்த மாதிரி கையிலே மசிச்சும் போடலாம். நான் வந்து வேக வச்சு தோலை பீல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு பச்சை பட்டாணியுமே வந்து நம்ம வந்து தனியாக வந்து பாயில் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ஜஸ்ட்டு சுடுதண்ணில் போட்டு எடுத்தாலே போதும். ஸோ அந்த பச்சை பட்டாணியை நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதில் என்னென்னா ஆக்சுவலாக நம்ம வந்து தண்ணி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. ஸோ எண்ணெயிலே இந்த மசாலா, வெங்காயம், தக்காளி எல்லாமே வதங்க போகுது. இந்த உருளைக்கிழங்குமே அதே மாதிரி தான் மசாலாலே வதங்க போகுது. ஸோ இப்போ வந்து நான் வந்து வேக வச்ச பச்சை பட்டாணியை ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து உருளைக்கிழங்கும் பட்டாணியும் வந்து தனித்தனியாக தான் வேக வச்சுருக்கேன். ஏன்னா உருளைக்கிழங்கு வந்து 6 விசில் விடணும். பச்சை பட்டாணி வந்து ஜஸ்ட் ஒரு சுடுதண்ணில் போட்டு எடுத்தாலே போதும், ஒரு பிளான்ச் பண்ணாலே போதும். ஸோ அது வெந்துடும். அதேமாதிரி ரெண்டுத்துக்குமே வந்து நான் சால்ட்டு போட்டு தான் வேக வச்சுருக்கேன். அதனால் நம்ம வந்து சால்ட்டு வந்து கம்மியாகவே ஆட் பண்ணிக்கணும் ஸ்டார்டிங்கில். லாஸ்ட்டாக நம்மளுக்கு வேணும்னா நம்ம வந்து ஃபைனலாக வந்து சால்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டே வந்து நீங்கள் உப்பு அதிகமாக போட்டுட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால தான் சொல்கிறேன். எப்போவுமே பாதி உப்பு வந்து இனிஷியலாக போட்டுருங்க, மீதி வந்து லாஸ்ட்டாக ஆட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் எப்போவுமே நம்மளுக்கு அந்த உப்பு ப்ராப்ளமே வராது. ஏன்னா உப்பு கம்மியாக இருந்தால் கூட சாப்பிடலாம், அதிகமாக இருந்தால் அதை சாப்பிட முடியாது. இல்லைனா அதுக்கு இன்க்ரீடியன்ட் ஏதாவது ஆட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஒன்று ஆட் பண்ணால் இன்னொன்று ஆட் பண்ணணும், அப்படியே போயிட்டே இருக்கும். ஸோ அதுக்கு எண்டே இருக்காது. அதனால தான் சொல்கிறேன். ஸோ இப்போ நல்லா வெந்துருச்சு. நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு பரட்டுப்பட்டுட்டேன். இந்த டைமில் எனக்கு வந்து உப்பு கம்மியாக இருந்தது. ஸோ நான் வந்து சால்ட்டை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு உப்பு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிட்டு அதையும் நல்ல ஒரு பரட்டிட்டிங்கன்னா லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி தூவி இறக்கிட்டிங்கன்னா நம்மளோட பட்டாணி உருளைக்கிழங்கு மசாலா ரெடி. இது நம்ம வந்து வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு செஞ்சுருக்கிறதுனால அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சீரியஸாகவே இந்த ரச சாதத்துக்கும் தயிர் சாதம், அதுக்கப்புறம் சாம்பார் சாதம், இதுக்கு எல்லாமே தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ப்ளஸ் வந்து இட்லி தோசைக்கெலாம் வந்து செம்மையாக இருக்கும். நம்ம வந்து எங்கேயாவது பிக்னிக் ஏதாவது போகிறோம் அப்படின்னா இதை வந்து கட்டிக்கிட்டு நம்ம போகும்போது
இது ஓப்பன் பண்ண போதே அந்த ஸ்மெல் ஆகட்டும் அதுவே நம்மளுக்கு ரொம்ப பசியை தூண்டுற அந்த மாதிரி இருக்கும். ஸோ மறக்காமல் இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து உருளைக்கிழங்கு வந்து ஃபுல்லாகவே மசியணுமானா அப்படி இல்லை, அங்கங்கே கொஞ்சம் கட்டி கட்டியாக இருந்தாலும் நம்மளுக்கு டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ அதனால் ஃபுல்லாக மசியணும்னு அவசியம் இல்லை, பட் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் கட்டி கட்டியாக இருந்தாலும் நம்மளுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நீங்கள் தோசை சுட்டுட்டு அது நடுவில் வந்து இந்த மசாலா வச்சிங்கன்னா நம்மளுக்கு மசால் தோசை ரெடி. ஸோ அவள் தான் நம்மளோட பட்டாணி உருளைக்கிழங்கு மசாலா ரெடி. இது குருமா கிடையாது, நம்ம பூரி மசால் கிழங்கு அதுவும் கிடையாது, இது வேறு மாதிரி இருக்கும். டேஸ்ட்டு ஸ்மெல் எல்லாமே செம்மையாக இருக்கும். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள், மஸ்ட்டு ட்ரை டிஷ்ஷுன்னு நான் சொல்லுவேன். உருளைக்கிழங்கு வச்சு இன்னொரு டிஷ் செய்வாங்க, கடலைப்பருப்பு வேக வச்சு அதில் உருளைக்கிழங்கு போட்டு அப்பளம் போட்டுலாம் செய்வாங்க, அதுவும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் வந்து எனக்கு தேவையான அளவு கொத்தமல்லி வந்து கார்னிஷ் பண்ணிவிட்டு நான் வந்து இறக்க போகிறேன். அவள் தான் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கொத்தமல்லியை மேலே தூவிட்டு இறக்குனீங்கன்னா நம்மளோட பட்டாணி உருளைக்கிழங்கு மசாலா ரெடி. ப்ளீஸ் மஸ்ட் ட்ரை. எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அவள் தான்.